ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் அண்ட் வெல்கம் டு அலப்பறை தமிழன். கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப நாளாக ரொம்ப வீடியோவாக நான் என்னோடய பேர்ட்ஸே பஜ்ஜீஸே போட்டுட்ருந்தேன். ஸோ உங்களுக்குலாம் போர் அடிச்சிடும் நல்லா தெரியும். ஸோ அதுக்கு தான் இப்போ ஒரு புது வேறு லெவலில் ஒரு ஏவியரி செட்டப்பு. பார்த்தாலே தெரியும், பேர்ட்ஸ்லாம் வேறு செம்மையாக இருக்குது. இது எங்கே இருக்குது, என்ன ஏவியரி நான் கடைசியில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா 3 பார்ட்டிஷனாக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு பார்ட்டிஷனில் பட்ஜீஸ் விட்டுருக்காங்க, இன்னொரு பார்ட்டிஷனில் காக்கடைல்ஸும் ஃபின்ச்சஸும் விட்டுருக்காங்க, இன்னொருத்தில் ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸ் விட்டுருக்காங்க. ஸோ 3மே செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி செட்டப்லாம் ஹாபியஸ்ட், அதாவது ஆசைக்காக வளர்க்குறவங்களுக்கு தான் பிடிக்கும். ப்ரீடர்ஸ்க்கு இது பிடிக்காத செட்டப்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ் தான் அவ்வளோவா கிடைக்காது. ஸோ அவங்களுக்கும் ரிசல்ட் கிடைக்காது, அவங்களுக்கு சேல் பண்ணோம். ஸோ அதனால் சிக்ஸ் அவ்வளோவா அதிகமாக கிடைக்காது பார்த்தீங்கன்னா. ஆனால் பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஹாபியஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ப்ரீடிங் செப்பரேட் கேஸ்லாம் வச்சா ஸோ ஒரு மாதிரி இருக்கும். தனித்தனியாக பேர்ட்ஸ்னால் பறக்கிறதுக்கு தானே. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய செட்டப்பில் வச்சா பேர்ட்ஸும் என்ஜாய் பண்ணும். ஆனால் ப்ரீடர்ஸ்க்கு இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு சிக்ஸ் அவ்வளோவா கிடைக்காது. ஸோ இது அவங்களுக்கு பிடிக்காத செட்டப்னு கூட சொல்லலாம். ஆனால் நம்மள மாதிரி ஹாபியஸ்ட்டுக்குலாம் இதுதான் ரொம்ப பிடிச்சது. ரொம்ப சூப்பராக இருக்குது இது ஆக்சுவலாக. இதில் என்னென்ன வெரைட்டி பட்ஜீஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் வெரைட்டி, பைடு வெரைட்டி, அப்புறம் ஸ்பேங்கிள் ஒன்று பார்த்தேன். ஸோ அது நான் எடுக்கிறதுக்குள்ளே பாட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நிறைய ப்ரீடிங் ஸ்டேஜில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது எல்லாமே செம்ம அடல்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த பைடு பாருங்கள், இங்கே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த வியூ பார்த்திங்கன்னா. எனக்கு இந்த ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போது இது ஒரு குரூப் ப்ரீடிங்னு சொல்லுவாங்க, காலனி ப்ரீடிங்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காக்டைல் போகலாம். காக்டைல்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே செம்மையாக இருக்குது. ஸோ இது சிக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். இது இந்த கேஜ் ஒன்றும் பார்த்திங்கன்னா 7 ஃபீட் 10 ஃபீட் லென்த்து, 5 ஃபீட் வித்து. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரீ ஃப்ளைட்டுக்கெலாம் பேர்ட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இந்த மாதிரி இதில். குரூப் ப்ரீடிங், செப்பரேட் ப்ரீடிங், அதாவது சிங்கிள் கேஸில் போட்டு வளர்க்கும் போல பேர்ட்ஸ் வெறும் ப்ரீடிங்காகவே வளர்ப்பாங்க. ஸோ அதனால் பறக்க முடியாது, என்ஜாய் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி இருக்கும் போது நல்லா என்ஜாய் பண்ணி பறக்கும். அதோட ஹெல்த் கண்டிஷன், டிசீஸ் எதுவுமே வராமல், டிசீஸ் அவ்வளோவா அஃபெக்ட் ஆகாது. இதில் இருக்க ஒரே ட்ராபேக்னா தான் ப்ரீடர்ஸ்க்கு சிக்ஸ் கிடைக்காது. ஸோ அவங்களுக்கு சேலுக்குலாம் அவ்வளோ கொடுக்க முடியாது, ப்ராஃபிட் பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபைட் வரும். ஸோ ஃபைட்லேயே நிறைய பேர்ட்ஸ் இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருக்குது. ஆனால் பார்க்க செம்மையாக இருக்கும். செப்பரேட்டாக போட்டு தனித்தனி கேஸில் வளர்க்குறத விட இந்த மாதிரி வளர்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய பேர்ட்ஸ் கூட்டமாக இருக்கும் போல செம்மையாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி வைக்கணும்னு ஆசை. ஆனால் நம்மளாலாம் வைக்க முடியாது, அதனால் ப்ரொஃபஷ்னல்ஸாக வைப்பாங்க. ஸோ இது எங்கே இருக்குதுன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாங்க ஃபுல்லாக பாருங்கள். எல்லா வீடியோவும் நான் பார்த்துட்ருக்கேன், யாரும் ஃபுல்லாக பார்க்குறதில்ல போல். ஸோ அதுதான் ஒரு வருத்தமாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன வெரைட்டி இருக்குன்னா லுட்டினோ இருக்குது, அப்புறம் ஃபான் இருக்குது, பைடு வெரைட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா கோல்டியன் ஃபின்ச்சஸ்லாம் விட்ருக்காங்க. எல்லாமே ப்ரீடிங் பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க, க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னு எல்லாம் கெஸ் பண்ணிகிட்டே இருங்க, நான் பார்க்க சொல்கிறேன். ஸோ எல்லாமே ஆக்டிவாக இருக்குது, செம்மையாக இருக்குது பேர்ட்ஸ்லாம். ஸோ பாருங்கள் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அட்ராக்டிவான பேர்ட்ஸு. இதில் குட்டி குட்டி பேர்ட்ஸ் மாதிரி இதுவும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லாம். ஆனால் இதுக்கு இதுவும் கொஞ்சம் சண்டை போடும். ரிங்டு வெரைட்டி கூட நான் ரிங்டு வெரைட்டி ரொம்ப சண்டை போடும். ஸோ அது ஒரு ட்ராபேக்கு. ஆனால் இது ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் பார்த்தேன், ஒரு சிலர்லாம் ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ளே உட்காந்துட்டு இருந்தது. ஸோ ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் எல்லாமே ப்ரீடிங்கில் இருக்குது. ஸோ அதனால தான் எடுக்க முடியல, உள்ளே போய் எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போது யாரையும் உள்ளே அலோவெலாம் பண்ணுறதில்ல. ஸோ இதுக்கான டைம் வந்துடுச்சு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கூலில் தான் இருக்குது. ஸோ இது ரொம்ப அட்ராக்ஷனுக்காக தான் வச்சுருக்காங்க, வேறு எதுக்கும் கிடையாது. இதெல்லாம் சேல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், வெறும் அட்ராக்ஷனுக்காக தான். வர ஸ்டூடெண்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணி
இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் அலப்பறை தமிழனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பாய்.